மனிதர்களாகிய நமக்கு எதனால கொட்டாவி வருது? ஒருத்தவங்க கொட்டாவி விட்டா நம்மளும் ஏன் அதை பார்த்து கொட்டாவி விடுறோம்? அதை பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். பிரெயினுக்கு ஆக்சிஜன் பத்தல, அதனாலதான் கொட்டாவி வருதுன்னு இன்னமும் ஒரு சிலர் தப்பா புரிஞ்சிட்டு இருக்காங்க. இதை பத்தி ரிசர்ச் பண்ணதுல ஒரு சில விஷயங்கள் தெரிய வந்திருக்கு. கொட்டாவி மூலமா நம்ம உள்ள இழுக்கிற காத்து இதய துடிப்பையும் ரத்த ஓட்டத்தையும் சீராக்குது. சோ மூளை டயர்ட் ஆகுறப்ப அதனால மூளையில ஏற்படுற சூடும் கண்ட்ரோல் ஆகுது. சிம்பிளா சொல்லணும்னா பிரெயினை கூல் பண்ண இதயமும் பிளட்டும் கொட்டாவி மூலமா நமக்கு ஹெல்ப் பண்ணுது. சரி, அடுத்தவங்க கொட்டாவி விட்டா ஏன் நம்மளும் விடுறோம்? இதுக்கு எம்பத்தட்டிக் பிஹேவியர்னு சொல்றாங்க. சின்ன வயசுல இருந்தே ஒருத்தர் ஏதாச்சும் பண்ணாங்கன்னா டக்குன்னு மூளை அதை லேர்ன் பண்ணிட்டு அப்படியே பண்ணுமா. இன்னொரு ரீசன் நான் கான்ஷியஸ் மிமிக்ரி. நமக்கு முன்னாடி இருக்கவங்க ஏதாச்சும் பண்ணாங்கன்னா நம்மள அறியாமலே அதை திருப்பி பண்றது. எக்ஸாம்பிளுக்கு கால் மேல கால் போடுறது, சாங் ஹம்மிங் பண்றது. அந்த மாதிரி தான் இந்த கொட்டாவியும். ஸோ இனிமேல் நீங்க கொட்டாவி விடும் போது யாராவது சோம்பேறின்னு சொன்னாங்கன்னா, நான் வேலை செஞ்சு என் மூளை டயர்டா இருக்கு, ஸோ பிரெயினை கூல் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களும் கூலா பதில் சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. தேங்க்யூ.